அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஃபஜியாஸ் கிச்சனில் சிக்கன் ப்ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துங்க. ப்ரோஸ்ட்டுக்கு சிக்கன் இது மாதிரி கட் பண்ணணும், கீறி விட்டு இதே மாதிரி கட் பண்ணிக்கணும். நான் சிக்கன் 2 கிலோ எடுத்திருக்கேன். அது 2 கிலோக்குள்ள மசாலா தான் நான் இப்போது சொல்ல போகிறேன். மிக்ஸி ஜாரில் தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் 2 கப், வினிகர் 1/4 கப், பூண்டு 1 உரித்து போட்டிருக்கேன். நான் முதலே போட்டுட்டேன், அதனால் இப்போ இதை காட்டுறேன். குடமிளகா 1 போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டிருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். எக்கு வெள்ளை கருவு மட்டும், முட்டை வெள்ளை கருவு மட்டும் எடுத்து அதை ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அடிச்சிட்டு வந்துடணும். மிக்சியில் நல்லா அடிச்சிட்டு வந்துட்டு அதில் ஊற்றிக்கலாம். இது குடமிளகா கொஞ்சம் அரையாமல் இருந்துச்சு, மறுபடியும் அரைச்சி அதை ஊற்றிக்கிறேன். இப்போ என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிருக்கேன். கறி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது கொஞ்சம் காரம் இல்லாதது மிளகாத்தூள், அதனால் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். காரமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ஆனால் இது நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதோட ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு 1/4 டீஸ்பூன் ஃபுட் கலர் போட்டிருக்கேன். அப்புறம் பேக்கிங் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். லெமன் சால்ட்டு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மீதி இருக்கிற வினிகரை கொஞ்சம் அதில் ஊற்றிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கணும். மறுபடியும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் போட்டிருக்கேன். இது என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்கிறாங்க. இப்போ அந்த கோழியை அதில் பெரட்டி அதில் நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் அதிலேயே ஊற்றிட்டு நல்லா கோழி நல்லா அந்த மசாலாலேயும் ஊறணும். இதை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் 8 மணி நேரம் வைக்கணும். 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் இதை பொரித்து எடுக்கணும். அது 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு மைதா மாவும் அரிசி மாவும் சம அளவாக எடுத்துக்கிட்டு அதை கலந்துக்கிட்டு இதில் தான் அந்த சிக்கனை பெரட்டி எடுத்து வைக்கணும். மாவெல்லாம் நல்லா சிக்கனை பெரட்டிட்டு மாவெல்லாம் நல்லா தட்டிட்டு எடுத்து வைக்கணும். கொஞ்சம் ஏதோ 8 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை கொஞ்சம் நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மாவில் பெரட்டிட்டு லேசாக தட்டிட்டு அந்த மாவை எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் லேசாக தட்டிட்டு அதை அப்படியே வச்சிடலாம். எல்லா சிக்கனையும் இதே மாதிரி பெரட்டி மாவில் பெரட்டி எடுத்து தட்டிட்டு வச்சுக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகணும்.
நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்ல சூடாகணும் எண்ணெய். அப்போ தான் இது பொரிய போடணும், அப்போ தான் நல்லா பொரியும். இப்போ எல்லாம் பொரிய போட்டாச்சு. இப்போ பொரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பொரிஞ்சிருச்சு, எடுத்தாச்சு. மறுபடியும் எல்லாத்தையும் போட்டு இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்க, எண்ணெயில் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் ப்ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஜியாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.